FZ Yamaha FZ SV3 மாடல். என்னுடைய பைக்கில் வந்துட்டு இப்போ கடந்த 20 நாளாக வந்து அந்த என்ஜின் ஃபால்ட்டு லைட்டு வந்து எரிஞ்சிகிட்ருக்கு, ஆஃப் ஆகலை, ரன்னிங்கில் ஆஃப் ஆகலை. ஏற்கனவே லாஸ்ட் இயர் இது மாதிரி வந்துட்டு அந்த என்ஜின் லைட் வந்துட்டு எரிஞ்சிகிட்டு இருந்தது. அதை வந்துட்டு அந்த செக் பண்ணி அதை சரி பண்ணியாச்சு. இப்போ வந்துட்டு திரும்பவும் அந்த ஃபால்ட்டு வந்துட்டுருக்கு. என்ஜின் லைட் வந்து காமிச்சிட்ருக்கு, என்ஜின் லைட் வந்து எரிஞ்சிட்ருக்கு. இதை சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நேரம் ஒதுக்கிட்டேன். சரி பண்ணலான்னு சொல்லிட்டு என்னட்டே வந்து இந்த OBD 2 வந்து டயக்னோஸ்ட் கிட் இருக்குது, அந்த டூல்ஸ் இருக்குது. அதை வச்சுட்டு இப்போ செக் பண்ணிவிட்டு ஒரு சாதாரண ஃபால்ட்டாக இருந்தால் அதை வந்து எரைஸ் பண்ணிடுவோம், அந்த கோடை எரைஸ் பண்ணிவிட்டு பார்த்துடலாம். அது திரும்ப அந்த கோட் காமிச்சிட்டு இருந்துச்சுன்னா நம்ம கொண்டு போய் சர்வீஸ் சென்டரில் தான் காமிக்கணும். அதுக்காக இப்போ இந்த OBD 2 இந்த டூல் வாங்கி வச்சுருக்கேன். இது 2022 வாங்கினது. 2022 வாங்கினது BS6 மாடல் இருக்கக்கூடிய பைக்கு. முக்கியமாக வந்து இந்த BS6 மாடல் இருக்கக்கூடிய பைக் வந்து இதை செக் பண்ணலாம். அதில் முக்கியமாக வந்து என்ஜின் கண்ட்ரோல் யூனிட் ECU வந்து செக் பண்ணுறதுக்கு வந்து இதை வந்து யூஸ் பண்ணலாம். நான் ஏற்கனவே ஒரு முறை வந்து லாஸ்ட் இயர் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். இதில் பின்னு வேரியேஷன்லாம் இருக்குது, எந்தெந்த பைக்குக்கு இது மேட்ச் ஆகும் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. பெரும்பாலும் OBD 2 வந்து எல்லாம் மேட்ச் ஆகும். பட் வந்து அதோட கனெக்டர் அந்த OBDயோட கனெக்ட் பண்ணிவிட்டு அந்த ECUவோட இருக்கக்கூடிய அந்த சென்சாரில் போய் கனெக்ட் பண்ணுறதுக்கு அதுதான் வந்து வயர் மட்டும் தனியாகவே வாங்கணும். இது வந்து ஏறக்குறைய பார்த்திங்கன்னா 700 ரூபா வருது. நான் வாங்கும்போதே அந்த ரேட் இருந்தது, இப்போ கொஞ்சம் சேஞ்ச் ஆகிருக்கலாம். இப்போ வந்து இந்த OBD கனெக்டர் கேபிளை வந்துட்டு நேரடியாக பைக்கில் இருக்கக்கூடிய அந்த ECU யூனிட் அதோடைய ஃபீமேல் கனெக்டரோட கனெக்ட் பண்ணணும். இந்த நான் வாங்கியிருக்கக்கூடிய கேபிள் வந்து மேல் பார்ட்டு. அது வந்து பைக்கில் இருக்கக்கூடிய அந்த ECUலேருந்து வரக்கூடிய கனெக்டர் வந்து கேபிள் வந்து ஃபீமேல். கொஞ்சம் அதை பார்த்துக்கணும். அதில் பின்னெல்லாம் இருக்குது, பின்னெல்லாம் கரெக்ட் பண்ணணும். அது பின்னெல்லாம் கரெக்டாக பார்க்கணும். இப்போ அதை கனெக்ட் பண்ணியாச்சு. இதை கனெக்ட் பண்ணிட்டு இதோட வந்து OBDயை கனெக்ட் பண்ண வேண்டியது தான். இப்போ வந்து OBDயை கனெக்ட் பண்ண பிறகு அதை எடுத்துகிட்டு பைக்கோட அந்த கீ வந்து ஆனில் இருக்கணும். பைக்கோட கீ வந்து ஆனில் இருக்கணும். அப்போ தான் வந்துட்டு இது வந்து ஒர்க் ஆகும். சில நேரங்களில் வந்து ஸ்டார்ட் பண்ணி கூட டெஸ்ட் பண்ணலாம். பட் வந்து கீ வந்து ஆனில் இருக்கணும். இப்போ வந்துட்டு அதை ரீட் பண்ணி பார்த்துட்டு அதில் வந்து டயக்னோஸ்டிக் டூல்ஸ் சொல்லிட்டு எல்லாமே காமிக்கும். அதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ரீட் கோட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது தான் வரும். ஃபஸ்ட் எடுத்தோன்னா ரீட் கோட்ஸ், அடுத்தது எரைஸ் கோட்ஸ், இது மாதிரி வரிசையாக வரும். இதில் ரொம்ப டீப்பாக போக வேண்டாம். மேலோட்டமாக பார்க்க போனால் நம்ம வந்து அந்த ஃபால்ட்டு கோடு அந்த ரீட் பண்ணிவிட்டு அந்த ஃபால்ட்டு கோடை காமிக்கும். அது என்ன ஃபால்ட்டு அப்படிங்கிறத வந்து டிஸ்பிளேயில் காமிக்கும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தா அதில் ரீட் கோட்ஸ்ன்னு இருக்குது. ரீட் பண்ணுறோம் அந்த கோடை, என்ன ஃபால்ட்டு அப்படின்னு சொல்லி அந்த கோடை ரீட் பண்ணுறோம். கோடை ரீட் பண்ணால் இதில் வந்து என்ன காமிக்குதுன்னா O2 சென்சார் சர்க்யூட்டு ஹை வோல்டேஜ் அப்படின்னு சொல்லி காமிக்குது. O2 சென்சாரில் இது ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்லி காமிக்குது. இது வந்துட்டு இதை காமிக்குது, O2 சென்சார் ப்ராப்ளம்னு சொல்லி காமிக்குது. இதை வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்து எரைஸ் கொடுத்துடலாம். அடுத்தது நெக்ஸ்ட் இருக்கக்கூடிய ஸ்டெப்ஸ் வந்து எரைஸ் கோடை கிளிக் பண்ணோன்னே கன்ஃபார்ம் கேட்கும். ஆர் யூ ஷூர் அப்படின்னு கேட்குது. ஓகே கொடுத்துடணும். ஓகே கொடுத்த பிறகு அது ஒரு 10 செகண்ட்ஸ் மாதிரிலாம் எடுத்துகிட்டு டோட்டலாக வந்து அதை கிளியர் பண்ணிவிடும். அந்த ஃபால்ட்டு கோடை வந்து கிளியர் பண்ணிவிடும். ஒருவேளை திரும்ப அந்த ஃபால்ட்டு கோடு காமிச்சிக்கிட்டே இருந்தால் இதுக்கு பிறகு அதை நம்ம வந்து சர்வீஸ் சென்டர் தான் கொண்டு போகணும். ஜஸ்ட் இப்போ வந்து நம்ம கிளியர் பண்ணுறோம், அந்த ரீசெட் பண்ணுறோம், அந்த ஃபால்ட்டு கோடை வந்து எரைஸ் பண்ணுறோம். எரைஸ் பண்ண பிறகு அதில் வந்து இப்போ என்ன காமிக்கும்னா the vehicle has no fault codes அப்படின்னு சொல்லி காமிச்சிருச்சு. இனிமேல் அந்த என்ஜின் லைட் ஆனது, அந்த வந்து ஃபால்ட்டு லைட் ஆனது இனிமேல் எரியாது. ஆமாம், திரும்பவும் அந்த ஃபால்ட்டு லைட்டு வந்து எரிய ஆரம்பிச்சிச்சுன்னா நம்ம வந்து சர்வீஸ் சென்டர் தான் கான்டாக்ட் பண்ணணும். இது வந்து ஃபஸ்ட்டு ஒரு என்ட்ரி லெவல். நம்ம பைக் வச்சுருக்கோம், ரொம்ப லாங்கெலாம் எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்னா வந்து இது வந்து நம்ம வந்து வாங்கி வச்சுக்கிறது நல்லது. இந்த OBD 2 BS6 வெஹிக்கிளுக்கெலாம் வந்து பொருந்தும். கார் கூட இதை வச்சுட்டு செக் பண்ணலாம், காரை செக் பண்ணலாம். பட் நான் காரை செக் பண்ணதில்லை. பைக்கை வந்து இது 2வது டைமாக வந்து செக் பண்ணுறேன்.
அந்த இருக்கக்கூடிய அந்த கேபிள் இதெல்லாம் வந்து கரெக்டாக வந்து அசெம்பிள் பண்ணி வைக்கணும் திரும்பவும். அதில் வந்துட்டு முக்கியமாக அதுதான் முக்கியமானது. திரும்பவும் அந்த இது வந்து கரெக்டான பொசிஷனில் எல்லாத்தையுமே திரும்பவும் ரீஅரேஞ்ச் பண்ணி வைக்கணும். அப்பப்போ அதை க்ளீன் பண்ணி நீட்டாக தூசியெல்லாம் இல்லாமல் வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. இப்போ இதுதான் வந்து முக்கியமான வந்து இந்த ECU என்ஜின் கண்ட்ரோல் யூனிட் அப்படிங்கிறது. அதெல்லாம் ஃபால்ட் ஆனிச்சுன்னா ரொம்ப அதிகமான தொகை அதை கொடுத்தா மாற்றணும். அதிகமான அதோட ரேட்டே வந்து அதிகமாக இருக்கும் அந்த என்ஜின் கண்ட்ரோல் யூனிட்டு. இப்போ இந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் உள்ளே வச்சுருப்பேன். அதெல்லாம் வச்சுட்டு ஓவரால் எல்லாம் ஒர்க்லாம் முடிஞ்சிருச்சு. அந்த ஃபால்ட்டு கோடை வந்து எரேஸ் பண்ணியாச்சு. இனிமேல் அந்த ஃபால்ட்டு கோடு காமிக்காது அப்படின்னு நம்புகிறேன். இப்போ நான் என்னுடைய பைக்கில் வந்து எப்பொழுதுமே நான் வந்து ஆக்சிலேட்டர் கேபிள், கிளச்சு கேபிள்லாம் சைடில் வச்சுருப்பேன். ரொம்ப லாங் போகும்போது மாற்றுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி அது பார்த்திங்கன்னா ஆக்சிலேட்டர் கேபிள் உள்ளே வச்சுருக்கேன். இதை வச்சு ஒரு 2 இயர்ஸ் ஆயிடுச்சு. ஒரு வாட்டி திருவனந்தபுரம் போகும்போது தேவைப்படும்னு சொல்லிட்டு நான் எக்ஸஸாக வாங்கி வச்சுருக்கேன். எக்ஸ்ட்ரா அது வாங்கி வச்சுருக்கேன். லாங் போகும்போது தேவைப்படும் அப்படின்னு சொல்லி வச்சுருந்தேன். அப்போ வந்து என்னுடைய பைக்கு வந்து இதுதான் வந்து ப்ரைமரி பைக்காக இருந்துச்சு. இதுதான் என்னுடைய மெயின் பைக்காக இருந்தது. இதை வச்சு தான் நான் வந்து ட்ராவல்லாம் பண்ணிகிட்டு இருந்தேன் ஸ்ப்ளெண்டருக்கு அடுத்தாப்பில். அதனால் வந்துட்டு இதில் எல்லாமே வச்சுருக்கேன். ஹசார் லைட்லேருந்து எல்லாமே ஃபிட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து OBD அந்த OBDலேயே கொடுத்துருக்காங்க. OBD கேபிள், அந்த OBD கேபிளில் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் மேல் ஃபீமேல் கேபிள் அதை பார்த்து கரெக்டாக வாங்கணும். கனெக்டர்ஸ் மேல் ஃபீமேல் கனெக்டர்ஸ் மட்டும் பார்த்து வாங்கணும். அதிகமாக ட்ராவல் பண்ணுறத மாதிரி இருந்துச்சுன்னா இதை நம்ம வந்து வாங்கிக்கலாம். OBD இதெல்லாம் வந்து 2800 ரூபா. இது வந்து எங்கள் வீட்டில் வளர்க்கக்கூடிய நாட்டுக்கோழிகள் எல்லாமே அந்த தேங்காய் மட்டை இங்கே இருந்தது. தேங்காய் மட்டையெல்லாம் இருந்தது. அதை எடுத்தோன்னே அங்கே இருக்கக்கூடிய கரையானை சாப்பிட்றதுக்கே எல்லாம் வந்து பக்கத்தில் நிற்கிது. மெயினாக வந்து ரைடு போகும்போது ரைடருக்கு வந்து ஒரு பைக்கை பற்றி முழுமையான விஷயங்கள் தெரிஞ்சிருக்கணும். அதோடைய செயின் அட்ஜஸ்ட்மெண்ட்டு, பிரேக் பேடு சேஞ்ச் பண்ணுறது, இது மாதிரி இந்த OBDயை வச்சு செக் பண்ணுறது, இதெல்லாம் வந்து அவசியமாக தெரிஞ்சிருக்கணும். அந்த வகையில் தான் நானும் இந்த மாதிரி சில விஷயங்கள் பைக்கு சம்மந்தமாக சின்ன விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். இப்போ இது வந்து பண்டிகை காலம், ஃபெஸ்டிவல் டைங்கிறதுனால மக்கள் கூட்டம் அதிகமாக இருக்குது. அதனால் வந்து பெரிய ரைடெலாம் ஒன்றும் போக முடியாது. வரக்கூடிய வாரம் ஒரு வீக்கெண்ட் ரைடுக்கு பிளான் பண்ணியிருக்கேன். ஓகே, பார்க்கலாம்.